broads in Atlanta. Just to the lean the family. Credit cards and the scandals. Hitting the licks in the van. Legacy, family. Wayne see look like a panda. Going up. Hello guys, welcome back to the channel and this is Robin. So guys, இன்னைக்கு வந்து வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா வந்து இன்ஜின் ஆயில் கிரேட்ஸ் அத பத்தி தான் பார்க்க போறோம். சோ இப்போ நம்ம பஜாஜ் பைக்ஸ் அப்படினு எடுத்துக்கிட்டோம்னா RS இருக்கட்டும் NS இருக்கட்டும். சோ இதுக்கு வந்து என்ன ரெக்கமெண்டட் இன்ஜின் ஆயில் கிரேட்ஸ். சோ இப்போ மினரல் ஆயில் அப்படினு எடுத்துக்கிட்டீங்க அப்படினா 20W50 இந்த ஆயில் கிரேட் வந்து யூஸ் பண்ணலாம். சோ ஃபுல்லி சிந்தெடிக் அப்படினு எடுத்துக்கிட்டீங்க அப்படினா 10W50 அப்படிங்கற இன்ஜின் ஆயில் வந்து ஆயில் கிரேட் வந்து யூஸ் பண்ணலாம். சோ வந்து நீங்க வந்து கண்டிப்பா இன்ஜின் ஆயில் கிரேட்ஸ் வந்து மாத்தி யூஸ் பண்ண கூடாது. இப்போ வந்து நீங்க வந்து 20W50 அப்படிங்கற இன்ஜின் ஆயில் கிரேட் வந்து ஃபுல்லி சிந்தெடிக்ல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சோ இப்படி யூஸ் பண்றதால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படினு பாத்தீங்கன்னா சம்மர் டைம்ல எந்த ப்ராப்ளம் வராது. ஏன் அப்படினா வந்து சம்மர் டைம்ல வந்து ரொம்ப கோல்ட் ஆகாது. இன்ஜின் வந்து ஓரளவுக்கு நார்மல் கோல்ட்ல தான் இருக்கும். சோ இப்போ வின்டர் டைம் அப்படினு வந்துருச்சு அப்படினா அப்பதான் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். என்ன அப்படினு பாத்தீங்கன்னா 10W50 அந்த ஆயிலை கம்பேர் பண்றதை விட 20W50 ஆயில் வந்து ரொம்ப திக்கா இருக்கும். சோ அப்போ வந்து ரொம்ப கோல்ட் கண்டிஷன்ல என்ன ஆகும் அப்படினு பாத்தீங்கன்னா அந்த ஆயில் ஃப்ளோ அப்படின்றது பாத்தீங்கன்னா 10W50 வந்து குயிக்கா இருக்கும். சீக்கிரமா வந்து ஆயில் ஃப்ளோ ஆகி எல்லா பார்ட்ஸும் வந்து லூப்ரிகேட் ஆகிடும் ஸ்டார்ட் பண்ண உடனே கோல்டு ஸ்டார்ட்டில். 20W50 வந்து ஆயில் ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் கம்பேர்ட் டு 10W50. ஸோ இன்ஜின் வந்து ஆப்டிமல் டெம்பரேச்சரை டச் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து விஸ்காசிட்டி வந்து அதிகமாக இருக்கும் 20W50ல். ஸோ அதனால் வந்து இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இன்ஜின் ஆயில் கிரேட்ஸை வந்து மாற்றி யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து 20W50 யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா 10W50க்கு சேஞ்ச் ஆகிடுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ரெக்கமெண்டட். ஸோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து 20W50 யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா சம்மர் டைமில் பர்ஃபெக்டாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ வந்து வின்டர் சீசனில் மட்டும்தான் கொஞ்சம் அந்த விஸ்காசிட்டி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து என்ன இன்ஜின் ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே கைஸ், டாடா பாய், டேக் கேர்.